ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்எஸ் சமையல். எம்எஸ் சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசி தோசை தாங்க. மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஜவ்வரிசி தோசை ஊற்றலாங்க, இன்ஸ்டண்ட்டாக ஊற்றி சாப்பிட்லாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க, அதில் ஒரு கப்பு ஜவ்வரிசி சேர்த்துக்குங்க. அதை வந்து வறுத்து எடுத்துப்போம், கருகக்கூடாது, வெள்ளையாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிப்போம். மாற்றி நல்லா தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு நான் பெருசாக எடுத்திருக்கேன், சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்குங்க. இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, அதிகமாக சேர்த்தாலும் தோசை வந்து கொலக்கொலன்னு ஆகிடும். அதனால் கரெக்டாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம பொடித்த ஜவ்வரிசியை இதில் சேர்த்துப்போம். எந்த அளவு ஜவ்வரிசி மாவோ அந்த அளவுக்கு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துப்போம். கூடவே நம்ம அரைச்ச உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க, கொஞ்சம் துருவுனை இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, உப்பு சேர்த்து இப்போ நல்லா தண்ணி விட்டு இதை அப்படியே நல்லா கரைச்சி எடுத்துருங்க. கட்டி விழுகாமல் நல்லா தண்ணியாக ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சி விட்டுக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்குங்க, தோசைக்கல் விட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ரவா தோசைக்கு ஊற்றுற மாதிரியே இந்த தோசையை ஊற்றி எடுத்துருவோம். இப்போ நம்ம தோசை ஊற்றியாச்சு. இப்போ இது வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே எண்ணெய் விட்டுப்போம். இந்த தோசை வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மாவு தான் வேணுன்ற அவசியம் இல்லை. மாவு இல்லாத நேரத்தில் இது மாதிரி சிம்பிளாக சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் தோசை ஓரமெல்லாம் எவ்வளோ கிறிஸ்பியாக வெந்திருக்குன்னு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.